என் பேர் சுப்பிரமணி. ஊர் ஆதனூர், ஆரணி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். நாங்கள் விவசாயம் தான் எங்களுக்கு இந்த தொழிலாக இருந்திருக்கோம். ஒரு 3 வருஷத்துக்கு ஏறக்குறைய எனக்கு ஒரு 15 வருஷமாக கரும்பு தான். சுகர் மில்லுக்கு, ஆம்பூர் சுகர் மில்லுக்கு 15 வருஷமாக கரும்பு ஏற்றிக்கின்னு இருந்தோம். அது கரும்பு சரியான காசு கொடுக்கல. ஒரு 2-3 வருஷமாக காசு சரியாக கொடுக்காததால் நாங்கள் கரும்பில் கோழி பண்ணைக்கு சரி வேறு எதுனா தொழில் பண்ணுறதுக்கோசம் மாறி வந்துட்டோம். இன்றைக்கி இந்த கோழி தொழில் பண்ணிக்கணும், கோழி பண்ணை வச்சுருக்கோம். இது பரவாயில்ல, ஓரளவுக்கு. ஏதோ லோன் வாங்கினோம், லோன் கட்டிட்டோம். அப்படியே ஓரளவுக்கு நல்லா பண்ணின்னு வரோம். பிரச்சனை கிடையாது. எதுவும் நல்ல தொழில் கோழி பண்ணை, எல்லாம் செய்யலாம். இது கோழி பண்ணை ஒரு 7 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் இந்த கோழி பண்ண ஆரம்பித்தோம். அப்போ கையில் காசு இல்லாததால் நிலத்தினுடைய பத்திரத்தை வச்சு பேங்க்கில் லோன் வாங்கினோம். லோன் வாங்கி முதல்ல ஒரு கொட்டா போட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இது பண்ணி 6 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா முதல்ல லோன் வாங்கி ஒரு கொட்டா போட்டு மறுபடியும் ஒரு 3 லட்ச ரூபா வாங்கி இன்னொரு கொட்டா போட்டு இன்றைக்கி இந்த அளவுக்கு பண்ணின்னு வரோம். இப்போ லோனு ஓரளவுக்கு முக்கால்வாசி கட்டியாகி போச்சு. 4.5 லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட லோன் கட்டியாகி போச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு 1.5 லட்சம் தான். இந்த வருஷம் லோன் மொத்தம் முடிச்சுடுவோம். முடிச்சுட்டா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக மொத்தம் வர எவ்வளோ நமக்கு தான். எதுவும் இதால் பிரச்சனை கிடையாது. நல்லா பண்ணலாம். கோழி தொழில் இது சாமி கம்பெனி. எங்களுடைய பிரான்ச் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதனுடைய தலைமை ஈரோடு நத்தப்பாளையம். அவங்க தான் மொத்தமே கோழி குஞ்சு, அதை பொரிச்ச குஞ்சு அன்றைக்கே கொண்டாண்டு இறக்கி விட்ருவாங்க. இறக்கி விட்டாங்கன்னா நம்ம ரவுண்டு போட்டு அதில் பேப்பர் போட்டு அதுக்குண்டான தண்ணி தீவனமெல்லாம் வச்சு முதல்ல அனுப்போம். ஈட்டு கொடுப்போம். டின்னில் கறி நெருப்பு போட்டு முதல்ல ஈட்டு கொடுப்போம். ஈட்டு ஒரு 8 நாள் வரைக்கும் ஈட்டு கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை அகலமாக்குவோம். அகலமாக்கின்னு கோழி பெருக்கு ஃபுல்லாக விட்டுருவோம். தீவனம், மருந்து, மெடிசனு எல்லாமே அவங்களே கொடுக்குறாங்க. டெய்லி சூப்பர்வைசர் பார்த்துட்டு போகிறாரு. பார்த்துட்டு இதுக்கு இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும் டெய்லி சொல்லுவார். இந்த கோழினுடைய நோய் மேலாண்மை, இந்த கோழி கொஞ்சம் உறக்கம் பிடிச்சபடி லைட்டாக உட்காந்துச்சுனாவே அதுக்குண்டான மருந்து கொடுக்கணும். இப்போ மருந்துன்னா எல்லாமே கோழிகளுக்கு 11ஆம் நேரத்து ஒரு கண்ணுக்கு சொட்டு மருந்து கொடுப்போம். அது போச்சுன்னா 20ஆம் நேரத்து ஒரு இது கண்ணுக்கு மருந்து கொடுப்போம். அது போச்சுன்னா 30ஆம் தேதி தண்ணியிலே வாட்ரு இதுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க மருந்து. அந்த மருந்தை தண்ணியிலே கலந்து டிங்கரில் ஊற்றி விட்டுருவோம். அது குடிச்சிடும். அதில் எந்த நோயும் இதுக்கு வரத்தில்லை. 3 முறை நோய்க்கு உண்டான மருந்து கொடுத்துட்றோம். இதனுடைய வயசு 40 நாள் தான். 40லேருந்து 45 நாளுக்குள்ளே நம்ம கொண்டாண்டு இறக்கி 45 நாளுக்குள்ளே மொத்தம் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு அதுலேருந்து ஒரு 10 நாளில் நமக்கு தேவையான என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்துருவாங்க நமக்கு. நாங்கள் முதல்ல லோன் போட்டு கொட்டா அமைச்சோம். கொட்டா அமைச்சதுன்னா இது நாமக்கல்லேருந்து இந்த இதுவெல்லாம் டிங்கரு ஃபீடரெல்லாம் வர வச்சு இப்போ மாட்டினோம். அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு காமிச்சப்பறம் அவங்க தீவனம் கொண்டாண்டு இறக்கிட்டு கோழி குஞ்சு இறக்குனாங்க. அதுக்குண்டான மெடிசன் அவங்களே கொடுக்குறாங்க. அவங்களே டெய்லி பார்த்துட்டு போகிறாரு. சூப்பர்வைசர் ஒரு ஆள் போட்டிருக்காங்க. அவர் டெய்லி மத்தியான டைமில் இப்படி பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லுவார். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இப்போ பண்ணின்னு இருக்கிறோம். இந்த கொட்டாய் இந்த கொட்டை முதல்ல சிமெண்ட்டு கம்பத்தில் போட்டோம். கம்பு கட்டி பாக்ஸ் மாட்டி அதில் ஜல்லி கொட்டினோம். இது செலவு கொஞ்சம் அதிகமாகத்தால் இந்த ஒரு கொட்டாவோட நிறுத்திட்டேன். அதுக்கடுத்து கரிங்கல் வெளியிலேருந்து வர வச்சு கரிங்கல் வச்சு போட்டோம். அது கொஞ்சம் செலவு கம்மி. அதை விட இன்னும் கொஞ்சம் இந்த பைப்பெல்லாம் போட்டு அந்த பக்கம் ஒரு கொட்டை அமைச்சிருக்கோம். பைப்பெல்லாம் போட்டு அது இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மி செலவு. லைஃப் வருங்க. இது ஏறக்குறைய ஒரு 15 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வரும். இப்போ 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் 8 வருஷத்துக்கு பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக இதுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கணும். இப்போ நம்ம இந்த லோனெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் காசு கையில் வந்தப்பறம் சரி இதை பெயிண்ட்டு வச்சுட்டோம்னா அது இன்னும் ஒரு 2-3 வருஷம் இன்னும் நல்லாயிருக்கும். 15 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக கேரண்டாக இது கொட்டா வரும். இப்போ இந்த தீவனம் 4 விதமான கொடுக்குறாங்க. முதல்ல கோழி குஞ்சுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீவனம் வருது. ரொம்ப இதுவாக உடைச்சல் மாவு மாதிரி வரும் முதல்ல கொடுக்குற தீவனம். அதுக்கடுத்து கொடுக்குற தீவனம் இன்னும் கொஞ்சம் ரப்பாக வரும். இப்போ அது ஒரு 10 நாளைக்கு, மறுபடியும் ஒரு 10 நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ரப்பான தீவனம் வரும். அதுக்கடுத்து 3ஆவது முறை இன்னும் கொஞ்சம் ரப்பாக வரும். 4ஆவது முறை இந்த உருண்டையாக இருக்குங்களா, உருண்டையாக
இந்த உருண்டையாக இருக்கிறதால இந்த தீவனம் வந்து 4வது முறை கொடுக்குறது. இப்போ வந்து 4வது முறை தீவனம் வந்து போட்டுன்னு இருக்கிறோம். தண்ணி வந்து டேங்க் வச்சுட்டு இருக்கோம், 1000 லிட்டரு டேங்க் வச்சுட்டு அது வந்து பைப் மூலயமா வந்து இந்த ஓஸ் மூலயமா வந்து இதில் இறங்கிடுது. அது வந்து தேவையாகும் போது தண்ணி குடிச்சிட்டு போய் பத்துக்கும். தண்ணி தீவனம் ஓணும்னும் போது போய் இறங்கி சாப்பிடும். இப்போ இது கீழே வந்து போட்டுக்கிறது வந்து தேங்காய் நார், கழிவு நார். தேங்காய் நாருடைய கழிவு நம்ம கவுறு போடுறாங்களே அதனுடைய கழிவு வந்து வெளியிருந்து வாங்கிட்டு வந்து இதில் தரையை கொட்டணும். இது கொட்டலைன்னா இந்த சாணியெல்லாம் ஃபுல்லாக அங்கங்கே பிடிச்சிக்கின்னு கோழிக்கு வந்து நடக்க முடியாத ஆகிடும். இது எந்நேரமாக தான் இது கொட்டி தான் வந்து கோழியே வந்து இறக்க சொல்லுவாங்க. இது கோழி வந்து இதனுடைய கால் வந்து ரொம்ப மெத்தை. நம்ம நாட்டு கோழியினுடைய கால் வந்து நல்லா இதுவாக இருக்கும், எங்கே வேணாலும் போகும், பறக்கும், எப்படி வேணாலும் வரும். ஆனால் இதனுடைய கால் வந்து ரொம்ப நெப்பமாக இருக்கும். 40 நாளில் வளர்த்தால இதனுடைய கால் வந்து ரொம்ப நெப்பமாக இருக்கும். அதுக்காக இந்த நார் வந்து கொட்டி கொஞ்சம் மெத்துன்னு இருக்கும். டெய்லி வந்து இதை கலாரி விடணும். கலாரி விட சொல்ல அந்த சாணம் வந்து அதனுடைய நார் கூட வந்து உருவாயிட்டால் அது காலில் கிட்டத்தோ எதுவும் இருக்காது. அதில் இதை செஞ்சு தான் வந்து கோழி விடணும். இப்போ வந்து கோழி வளர்க்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் உள்ளவங்க முதல்ல வந்து கொட்டாயை அமைக்கணும். ஏற்கனவே நாங்கள் வந்து இது அமைச்சது வந்து வாரை போட்டு அதில் தென்னை ஓலை கட்டி அதுக்கு மேலே வந்து இது சீட் போட்டிருக்கோம். இப்போது வந்து இதெல்லாம் கிடையாது. இப்போ வர மெத்தேடு வந்து பைப்பு நட்டு இருக்காங்க, ஆங்கிள் கொடுத்துட்டு ப்ளூ சீட்டு, கலர் சீட்டு போட்டு விட்டுறாங்க. இப்போ ரொம்ப சுலபமான வேலை. ஆனால் செலவு கொஞ்சம் அதிகமாகுது. ப்ளூ சீட்டுன்றதால செலவு அதிகம். உள்ளே வேணும்னா வந்து இது தென்னை ஓலை கட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடுறாங்க. இப்போது அதில் நீங்கள் இப்போ கோழி வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டால் முதல்ல கொட்டா அமைக்கணும். கொட்டா அமைச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்ததுக்கப்புறம் இந்த டிங்கர் பீட்டர் வந்து இவ்வளோ அளவுக்கு வந்து ஒரு டிங்கர் ஒரு பீட்டர் வந்து மாட்டணும், இந்த மாதிரி மெத்தடில் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுக்க சொல்ல அதே மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து மாற்றணும். மாற்றினதுக்கப்புறம் நம்ம கோழி வளர்க்கணுன்னா மனைகர் சர்டிஃபிகேட் வேணும், நம்மளுடைய சிட்டா ஆடங்கள் வேணும், வரைபடம் வேணும். இதெல்லாம் வந்து எடுத்துன்னு போய்ட்டு அவங்க கம்பெனிக்காரர்கள் கொடுத்தா அவங்க இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கின்னு நமக்கு வந்து இடத்த பார்த்து இவருக்கு வந்து விடலாம், இவர் நல்லா செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடுவாங்க. மனைக்காரர்களில் சர்டிஃபிகேட் வாங்கிறது எதுக்குன்னா அது வந்து வெளியே பக்கம் இருக்கிறவங்க எங்களுக்கு இந்த கோழி பண்ண வைக்கிறதால எங்களுக்கு வேறு யாருக்கும் வந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, இவருடைய நிலத்தில் இவர் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் ஊருக்கும் வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனைக்காரர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா பிரச்சனை கிடையாது. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய்ட்டு நம்ம இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டோம். நம்ம தேவையான கோழி இவ்வளோ ஒரு அளவு வச்சுருக்காங்க அவங்க, இவ்வளோ இத்தனை அடி நீளம் இத்தனை அடி அகலத்துக்கு வந்து இவ்வளோ கோழி இறக்கணும், அப்போ தான் வந்து வளரணும். எங்களுக்கு முதல்ல வந்து 6500 கோழி விட்டாங்க. 6500 கோழி விட சொல்ல எங்களுக்கு நிறைய வந்து செத்து போச்சு. அது வந்து புழுக்கம் அதிகமாக இருந்தால நிறைய செத்து போச்சு. இப்போ வந்து 5500 விடுறாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் வந்து இது காசு கம்மியாக வந்தாலும் இந்த இதுவாகிறது மார்டாலிட்டி ஆகிறதுலாம் வந்து இல்லை. அவ்வளோ இப்போ நல்லா இருக்குது கோழி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கோழி குஞ்சு பராமரிப்பை பற்றி ஒரு சில கருத்து சொல்கிறேன் நான். முதல்ல வந்து நம்ம இது போட்டுடணும், அட்டையிலேருந்து ரவுண்ட் புரோடோ போட்டுடணும். போட்டுட்டு அதில் வந்து நார் கொட்டி மட்டம் பண்ணிவிட்டு அதில் வந்து பேப்பர் போடணும். பேப்பர் போட்டுட்டு அதில் இந்த சின்ன கப்பு தண்ணிக்கு கோழி குஞ்சுக்குன்னு தண்ணி கப்பு இருக்குது, அந்த கப்பு வைக்கணும். கப்பு வச்சு அதில் தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சதுக்கு அந்த ரவுண்டு மஞ்சள் தட்டு இருக்குது, அதில் தான் தீவனம் போட்டு அந்த பேப்பரில் வந்து தீவனம் போடணும். எதுக்குன்னா நம்ம கோழி குஞ்சு வந்து ஒரே நாள் நேராக அங்கே பொறிச்சிச்சின்னா நேராக கொண்டு நம்மளாண்டு விட்டுருவாங்க. நம்மளாண்டு விட்ட உடனே நம்ம தான் வந்து அதை பாதுகாக்கணும். அது குழந்தை வளர்க்குற மாதிரி 10 நாள் குழந்தை வளர்க்குற மாதிரி வளர்க்கணும். அப்படி வளர்க்குற சமயத்தில் தான் நம்ம அந்த ரவுண்ட் போட்டு அந்த பேப்பரில் தீவனம் போட்டோம்னா அது பொறுக்கிறதுக்கு கற்றுக்கும். அந்த வந்த உடனே அந்த பேப்பரில் இருக்கிறது அப்படியே துணிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இதுவில் போடணும், பாக்ஸில் போடணும். பாக்ஸில் போட்டப்புறம் நல்லா சாப்பிடும். கோழி குஞ்சுன்றது ஒரு 15 நாள் வரைக்கும் சுற்றி காற்றே வரக்கூடாது. அந்தளவுக்கு தாட்டு வந்து 3 தாட்டு கட்டணும். இந்த பக்கம் 2 கட்டணும், இந்த பக்கம் 2 கட்டணும். மேலே வந்து சீலிங் தாட்டு ஒன்று போடணும். ஃபுல்லாக இது இருக்குங்களே இதை பிரித்து ஃபுல்லாக ஆக்கி விட்ருவோம். கோழி குஞ்சுக்குன்னு சொல்லிட்டு 15 நாள் வரைக்கும் ஃபுல்லாக ஆக்கி விட்ருவோம். ஃபுல்லாக ஆகிட்டு சைடில் ஃபுல்லாக கட்டிட்டு 15 நாள் வரைக்கும் கோழி குஞ்சுக்கு காற்று வரக்கூடாது. இடம் வரைக்கும் அப்பப்போ ஒன்றுன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றி விட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அகலமாக்கி.
அப்படி பண்ணால் தான் வந்து கோழி குஞ்சு நம்ம காப்பாற்ற முடியும். இன்னொன்று ஈட்டு கொடுக்குறது வந்து ரொம்ப இது, ஒவ்வொரு ப்ரீடுக்கும் ஒரு ஒரு பல்ப் போட்டு ஒரு லைட் போட்டு விடணும். ஈட் கொடுக்குறது வந்து அந்த டின்னில் கறி போட்டு ஒவ்வொரு இதுக்கும் வந்து பேர்டைக்கும் ஒரு ஒரு இது வைக்கணும். 15 நாள் வரைக்கும் ஈட் கொடுக்குறோம். ஈட் கொடுத்தா தான் 15 தேவை 10 நாள் கண்டிப்பாக கொடுக்கணும். 15 நாள் இல்லைனா கூட 10 நாள் வரைக்கும் கொடுத்தா தான் நம்ம இந்த கோழி குஞ்சு வந்து காப்பாற்றணும். ரொம்ப கஷ்டம்தான் முதல்ல, அந்த 15 நாள் வரைக்கும் காப்பாற்ற ரொம்ப கஷ்டம். காப்பாற்றிட்டோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் 40 நாள் வரைக்கும் பண்ணலாம். இந்த நார் வந்து 20 நாளைக்கு மேலே 15 நாள் வரைக்கும் இந்த நார் வந்து கலாரி விடணும். கலாரி விட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும் கோழி. இப்போ வந்து நம்ம இந்த கோழி வந்து சாப்பிட்டா வந்து மனுஷனுக்கு கெடுதல் இதுன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து தவறான செயலை. இப்போ நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை தான் வந்து இந்த கோழிக்கு வந்து தீவனமாக கொடுக்குறோம். மக்காச்சோளம், கேழ்வரகு, சோளம், கம்பு இதெல்லாம் அரைச்சி தூள் பண்ணி வேக வச்சு தான் நமக்கு வந்து தீவனமாக. கூட வந்து கருவாடு தூளும் இது கலக்கிறாங்க. கலந்து வேக வச்சு தான் தீவனமாக்கி கம்பெனிலேருந்து நமக்கு கொடுக்குறாங்க. இதுவால் வந்து ஒன்றும் இந்த கறி சாப்பிட்டா கெடுதல்ன்றாங்களா, அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியும் பண்ணலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நாட்டுக்கோழிக்கும் வந்து தீவனம் வாங்கி போடலாம். அது வந்து இந்த ஒரு சில நம்ம இருக்கிற அரிசி இது எல்லாமும் போட்டால் வந்து வளர்ந்துடும் கோழி. ஆனால் வந்து அது 6 மாதம் ஆகும். முதல்ல விட்டோம்னா 6 மாதம் பொறுத்து தான் வந்து அந்த கோழியை வந்து நம்ம விற்பனை பண்ணணும். அது விற்பனை பண்ண சொல்ல நம்ம வந்து அந்தந்த இது கம்பெனிக்கு ஏற்றிக்கிறோம். இது 6000 கோழி பண்ணுறோம்னா அப்படியே இவங்க கொண்டாண்டு விட்றாங்க, இவங்களே வந்து கம்பெனிக்கு ஏற்றிக்கிறாங்க. நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. நாட்டுக்கோழி வந்து நம்ம சேல்ஸ் பண்ணோம். சேல்ஸ் பண்ண சமயத்தில் ஒரு சில திருவிழாம்போது சேல்ஸ் பண்ணால் சேவல்லாம் ஓரளவுக்கு விற்றுடுது, பொட்டை கோயிலாம் வாங்கின்னு போயிடுறாங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் திருவிழா எதுவும் இல்லாத சமயத்தில் இந்த கோழி வச்சிட்டோம்னா, நாட்டுக்கோழி வச்சிட்டோம்னா வழக்கத்தில் பிரச்சனை கிடையாது. மார்க்கெட்டிங் விற்கிறது தான் ரொம்ப பிரச்சனை. எங்கே போனாலும் நம்ம எடுத்துன்னு போகிற சமயத்தில் 180 ரூபா, இன்றைக்கி வந்து 210 ரூபா நாட்டுக்கோழி 1 கிலோ. ஆனால் நம்ம கையில் வாங்க சொல்ல, நம்ம கையில் இருந்துச்சுன்னா 120 ரூபாய்க்கு கொடுக்குறியா, 110 ரூபாய்க்கு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரங்களாம் ரொம்ப குறைச்சி வாங்குறாங்க. அதுவரையே வந்து நாட்டுக்கோழி வளர்க்காமல் நம்ம இதுக்கு வந்துட்டோம். நாங்கள் நாட்டுக்கோழியும் வந்து பெஸ்ட்டு தான், பிரச்சனை கிடையாது. இப்போ இது வந்து இந்த கோழி வந்து தீவனம் தின்னுட்டு வளர்கிற மாதிரி நமக்கு வந்து ரேட்டு வந்து 4 ரூபா, முதல் 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் ரேட்டு. நல்ல தீவனம் தின்னுட்டு நல்ல வளர்ச்சி வளர்ந்ததுன்னா 7 ரூபா வரும். தீவனம் அதிகமாக தின்னுட்டு வளர்ச்சி வளரல, வெயிட் வரல அப்படின்னா 4 ரூபாயிலேருந்து 5 ரூபா, 6 ரூபா அந்த மாதிரி வரும். அதனால் வந்து அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க, இவ்வளோ ரூபாய் இந்த இதுக்கு செலவாச்சுன்னா அதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, இவ்வளோ இத்தனை ரூபா நம்ம 1 கிலோவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது எல்லா கம்பெனிக்கார வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து இந்த கம்பெனியில் வந்து 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் ரேட் கொடுக்குறாங்க. அது பிரச்சனை கிடையாது. நான் வந்து 7 வருஷமாக இந்த சாமி கம்பெனியில் தான் இருக்கிறேன். எனக்கும் எதுவும் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர்லாம் அங்கே 8 ரூபா கொடுக்குறாங்க, அங்கே 10 ரூபா கொடுக்குறாங்க, அங்கே 5 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே போகிறாங்க. வெளியே போய்ட்டு மறுபடியும் இந்த கம்பெனிக்கே வராங்க. ஆனால் நான் இது வரைக்கும் எந்த கம்பெனியும் நாடி போனது கிடையாது. ஒரே கம்பெனி தான். முதல்ல வந்து அவர் போய் கேட்டால் அவர் கொண்டாண்டு இறக்குனார். அதுலேருந்து அவர்களே தான் இறங்கி இதை 7 வருஷமாக அவர்கள் தான் பண்ணின்னுக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒன்றும் இது கிடையாது.